இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் தலைவலி அல்லது சோர்வா இருக்கா? காரணம் நீங்க இல்ல, நம்ம பூமியை தாக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு வகை சூரிய புயல்தான். சூரியன் ஒரு பெரிய தும்பல் மூலமா வெளியிட்ட எக்கச்சக்கமான மின்னோட்டம் பெற்ற துகள்கள்தான் இந்த சூரியக் காற்று. இது இப்போ நம்ம பூமியோட காந்த கவசத்தை பலமா மோதிக்கிட்டு இருக்கு. இதோ தெரியுதே, இதுதான் நம்ம பூமியோட பாதுகாப்பு கவசமான மேக்னெட்டோஸ்பேர். இது ஒரு ரப்பர் பேண்ட் போல வளைஞ்சு கொடுத்து நம்ம எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை சூரிய கதிர்வீச்சுல இருந்து காப்பாத்துது. இதனால் வானத்துல அழகான துருவ ஒளிகள் தோன்றும். ஆனா சில சமயம் உங்க போல ஜிபிஎஸ் சிக்னல் சொதப்பலாம், இல்லன்னா லேசான தலைவலி கூட வரலாம். இந்த புயல் இப்போ குறைஞ்சிக்கிட்டு வருது. நீங்க இந்த மாதிரி வெதர் சென்சிட்டிவ் ஆன ஆளா? கமெண்ட்ல சொல்லுங்க.